சாப்பிடுவேன். அவனை புரிஞ்சுக்கிறான். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிராக்டரை பார்த்தீங்க அப்படின்னா நிறுத்தியாச்சு. ஸோ இந்த டிராக்டரை வச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ அது என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டர் கண்டெய்னர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த கண்டெய்னரில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்விம்மிங் பூலாக யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ பார்க்க வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த செட்டப்பிங்லாம் பண்ணலாம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தார் பையெல்லாம் இழிச்சு போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நம்ம எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபன் பண்ணுறதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க போகலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா தண்ணி ஃபில்லாகிட்டு இருக்குது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு ரொம்பிடும். தொட்டிலேருந்து வந்துட்டு இருக்கு பைப் தண்ணி. ஸோ அதில் குளிக்க போகிறோம் அப்படின்றத காய்ச்சி வேறு லெவலில் இருக்க போதே பண்ணேன். என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நிரப்பியாச்சு. வேறு லெவலில் இருக்குது, பார்க்கவே தெரியும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம பிளாக் கலர் தார் பை எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுதான் கொஞ்சம் நெகட்டிவாக தெரியுது. அதே ப்ளூ கலரில் எடுத்தோம் அப்படின்னாக்கா ஸ்விம்மிங் பூல் கலரில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். விடுங்க, இதே பார்க்க அந்த மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஸோ அல்டிமேட்டுங்க. ஸோ இப்போ நான் வந்து நம்மளோட ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்க போகிறேன். ஸோ செம்ம ஹாப்பியாக இருக்கேன். எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இதில் குளிக்கிறத என்ஜாய் பண்ணுறத பாருங்கள். அப்புறம் வேறு என்னெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு தான் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, ரொம்ப சில்லுன்னு தான் இருக்குது. ஓ கைஸ், வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஆழம் ஒன்று தான் இல்லை. மற்றபடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்குது. கைஸ், வேறு லெவலில் இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னென்னலாம் பண்ண முடியும் அடுத்தெல்லாம் பண்ணலாம். ஸோ சொல்ல கடிக்கலாமா? ஸோ அல்டிமேட்டாக இருக்குது. என்னன்னா ஒரு ஆழமாக இருந்துச்சுன்னா இன்னும் வேறு லெவலில் வந்துருக்கும். ஓகே, இது சூப்பராக தான் இருக்குது. ஓகே, இதில் வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு தான் பார்க்கலாம். காய்ஸ், தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி குளிச்சோம் அப்படின்னாக்கா தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வெளியே போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக வருவாங்க பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 2 கேமராமேன் இருக்காங்க. இப்போ வந்து அவனுக்கு வந்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சூப்பராக கிளைமேட்டுக்கு அதுக்கும் வேறு லெவலில் இருக்குது. இது இந்த மாதிரிலாம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு தான் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோடய தாத்தா தான் அந்த டிராக்டர். ஓகேங்களா? ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னோட டிராக்டரை வச்சு ஏதாச்சும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறா அப்படின்னாரு. ஸோ எந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஸோ இந்த ட்ராலியை வச்சு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்ணோம். பட் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒர்க் ஆகலை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் க்ரேஸியாக அப்படின்னா தார் பையை போட்டு ஸோ இதில் ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி மேக் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஸோ அல்டிமேட்டாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. ரெடி ஊரிங்களா? ஏன்
கைஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்காக வெயிட்டிங்ல இருக்கேன். கைஸ் ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீட்டிலேருந்து ஷாம்பு எடுத்துகிட்டு வந்துருந்தேன். ஸோ ஒரேடியாக நம்ம வந்து நம்மளோட ஸ்விம்மிங் பூலில் வந்து ஒழுங்காக குளிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஓகே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு போட்டு நம்ம நல்லா அழகி குளிச்சுக்கலாம். ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்து போடுவோம். எப்படி இருக்கு வெள்ளை சட்டுக்கு வெள்ளை இதுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கிறதுக்கு குரங்கு மாதிரி இருக்குண்ணா. ஓகே எப்படி இருக்கானுங்க? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே குளிச்சு பார்த்தீங்கன்னா போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ என்னோட பங்காளி வர போகிறான். ஸோ பார்த்தீங்கன்னா அவனும் போட்டு கொண்டு பண்ணலாம். வாங்க வாடா கைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் கூட்டு பார்த்து வரவே இல்லை. ஸோ பார்த்தீங்க அவனுக்கு நான் என்ஜாய் பண்ணதை பார்த்து அவனே வந்துட்டான். வேற லெவல் ராடு. இதில் இன்னொரு சில சேலஞ்செலாம் போடலாமா? தண்ணிக்குள்ளே வந்து எவ்வளோ நேரம் உள்ளக்கலாம் அப்படின்னு சர்வே போகலாம். நீ தானா எப்படி சீல சத்தமணியே சொல்லுறேன். படுத்துன்னு பாரு இன்னொரு சிப்டாக கொடுத்துட்டு. கைஸ் ஸோ நீங்களே இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ரிலேட்டிவ்ஸோ தான் இல்லை யாராச்சும் டிராக்டர் இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. சும்மா ஃப்ரீயாக இருக்கும் போது டைமில் இந்த பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த விவசாயத்து சைடு தான் போனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. எனக்கு வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெயிலுக்கும் அதுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் லைட்டாக போயிடுச்சு. சம்மர் சீசன் வேறு எப்படி இருக்குது பாருங்கள். ஊரை சுற்றி வேறு லெவலில் இருக்குது குளிக்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நானும் எங்கள் பங்காளியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சில சேலஞ்சிங்லாம் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் உள்ள தண்ணிக்குள்ளே சர்வே பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சேலஞ்ச் தான். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ கைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்படியே படுத்துக்க போகிறோம். ஃபுல்லாக இருந்து எத்தனை செகண்ட் யார் செகண்ட் இல்லை யார் ஃபஸ்ட் வராங்களோ அவங்க அவுட்டு. ஓகேங்களா? அதுக்கு ஏதாச்சும் பெட் வைக்கலாம். சரி ஓகே இப்போதைக்கு நம்ம இந்த இதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே போலாமா? ஓ நான் வந்து தண்ணிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா முடிச்சுட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவர் ஆள் வந்து ஒரே ஒரு 2 செகண்ட் கூட இல்லை உள்ளே போவாரா வேலைக்கு வந்துடுவாரு. நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். அதுக்கு பின்னால் வந்துட்டு பார்த்தா ஆள் வந்து நான் உள்ள வெளியே போகவும் 10 வராங்க. இப்போ கரெக்டாக ட்ரை பண்ணு தண்ணி வச்சுக்கலாம். கைஸ் பார்த்தீங்க அவர் தான் வந்து என்னோட தாத்தா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் வந்து இப்போ அவர் தேட்டரோட ஓனரே அவர் அப்படின்னா அவர் தான். இப்போ பார்த்தீங்க சேலஞ்ச் பண்ணலாம். வாடா எங்கே ஏமாத்த. ஓகே ஓகே போகலாம். வெளியே வராமல் பார்த்துட்டாங்க. சரி வாயா. இப்போ நான் தான் கேமராமேன். எனக்கு என்ன கொஞ்சம் பார்த்து கைஸ் ஃபன் பண்ணுறத பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுற கனாயில் இருக்கிறியா? பாரு இன்னொரு ஃபோன் ஆகுது பாரு கேமரா. கைஸ் ஆழம் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்கு. ஒரு கிக்கே போச்சுங்க. டயர்டாகி போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ½ அன் ஹவராக பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே ஊறிக்கிட்டு இருக்கோம். ஸோ என்ஜாய் பண்ணுறதுக்கு இன்னும் பசங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா நாங்களாம் கிணத்துலலாம் போனோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே உள்ளே போனோம்னாக்கா வெளியே வர மாட்டோம். ஸோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவோம். ½ அன் ஹவரில் முடியலங்க. ஸோ இந்த ஷர்ட் பார்த்தீங்க ஒயிட் கலர் வச்சுனா மகன் லைக் பண்ணிக்கோங்க.
கைஸ் ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரமாக அந்த தண்ணி நம்ம விளையாடிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளியே போயிருக்கு. நாங்களும் எகிரி குதிக்கிறோம் பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியே போகல. ஸோ இப்போ ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளியாற்ற போகிறோம் தண்ணி. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்படி ஆளாடிக்க போகிறோம் நாங்களே. தண்ணி வெளியே போகிறோம் இல்லையான்றது தான் ஒரு சின்ன ஒரு இது. அப்படி A few moments later. கைஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரம் தண்ணியிலே ஊறினுக்கிட்டோம். ஒரு டிராக்டர் ஓனருக்கான வரல. எங்களுக்கும் போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ வேறு லெவலுங்க, வேறு லெவலு. ஆனால் டயராக இருக்குது, கொஞ்சமாக முடியல. ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு மேலே இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எப்படின்னா ஸோ டிராக்டரில் இல்லாமல் ஸோ லாரினா போதிக்க முடியாது. எங்களோட ஆட்டோ இருக்குது ஓகேங்களா. ஸோ வெயிட் லக்கேஜ் ஆட்டோ. ஸோ அந்த ஆட்டோவில் ட்ரை பண்ணலாம். ஸோ ஜேஎஸ்பி நம்மளுக்கு ஃப்ரெண்டு இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை பக்கெட்டில் கூட நம்ம பண்ணலாம் ஓகேங்களா. ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் ஓகேங்களா. ஸோ இந்த டிராக்டர் ட்ராலி வச்சு நாங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரை பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோஸ் பண்ணிக்கலாம். See you in the next video. Till then, bye. நீ சொல்கிறதுக்குதா எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் சொல்கிறேன். இதெல்லாம் சூப்பராகிடும் வேலை ஓகேங்க. உங்கள் முடிஞ்ச இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் யூ கைஸ், பாய், லவ் யூ. கைஸ் ஸோ நீ யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா தண்ணி எப்படி வேஸ்ட் பண்ணுறா அப்படின்னு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தொட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எங்களோட நெல் பயிருக்கு தான் தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ட்ராலி திறந்து விட்டோம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த தண்ணி அங்கே தான் போய் சேர்ந்துச்சு. ஸோ பக்கமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கால்வாய் இருக்குது. ஸோ அந்த கால்வாய் வழியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிலத்துக்கு போயிடும்.